new. It's like I've been married to Mahi for 13 years and I've just not like exposed myself so much. And sorry, one more thing I wanted to add. Say one thing first, language is not a barrier between Dhoni and Tamil people. So that was one of the thoughts to come up with the movie and to start off here. We got a very warm welcome here. We believe even Mr. Dhoni has watched the movie. It's in a good pace. We like the movie. நம்ம இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ண தேவையா? நம்ம தோனியோட பேர் மட்டும் போட்டால் போருமே. ஹீ ஹாஸ் தட் கைண்ட் ஆஃப் அ ஃபாலோயிங். அதை நம்மளால் யாருக்குமே மேட்ச் பண்ண முடியாது. ஐ திங்க் இட்ஸ் ஈவினிங் நான். குட் ஈவினிங் எவ்ரிபடி. ஐ ஜஸ்ட் வாண்ட் டு சே ஒன் திங் ஃபர்ஸ்ட், லாங்குவேஜ் இஸ் நாட் அ பேரியர் பிட்வீன் தோனி அண்ட் தமிழ் பீப்புள். ஃபர்ஸ்ட் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு கிளியர் தட் அவுட். இட்ஸ் அன் எமோஷன். So that was one of the thoughts to come up with the movie and to start off here. We got a very warm welcome here. And like, I'm so happy to see you all. You guys have taken out your time and you've come to cover this, you know, the promos for us. Thank you for that. Okay, now back to the question. So the thought behind this movie was, it's a universal problem, like my director Sahab told us, like when I told him about the concept, I knew it was a universal problem. I've heard about my friends having issues with their mother-in-laws. It's a common issue. So we just wanted to highlight that those issues can be resolved, acceptance, and in a good way. It's a positive movie. And I think just go have fun and watch it. And I just want to thank, sorry, this is like, you know, it's all new to me. Even yesterday, we were in Hyderabad talking to the press. It's new. It's like I've been married to Mahi for 13 years and I've just not like exposed myself so much. So, you know, if I go wrong, haywire, just excuse me for that. I cannot be prim and proper. I just want to be myself. Yeah, I just want to thank for people who are part of our movie, our journey. I want to thank Delta Studio, Mr. Velmohan sir, and I want to thank our distributor partner Shakti sir and PVR and Sony Music for associating with us. Thank you. I want to thank all of you for taking out your time and coming here. Thank you so much. And Sorry, one more thing I wanted to add. I want to thank the star cast, obviously. All of you all, you guys have done a great job. I've seen the movie twice and thrice, maybe today, if I, director Sahab will give me the opportunity to watch it. So yeah, I've thoroughly enjoyed it. We believe even Mr. Dhoni has watched the movie. It's in a good pace. We like the movie and hope you guys like it too. Thank you. ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள ஒரு கிரிக்கெட்டர் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்த அபிமானத்தை பேஸ் பண்ணி நம்ம மண்ணை அவங்க சொந்த மண்ணாக நினச்சி அவங்களோட ஃபஸ்ட் மூவியை இங்கே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். படம் வந்து ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய ஒரு கம்ப்ளீட் என்டர்டெய்னராக வந்திருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ரெஸ் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஃபேமிலியோட பாருங்கள், இன்வைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்குது. ஹரிஷ் கல்யாண் பிரதர் அவரோட ஃபஸ்ட்டு, நான் அவரும் நானும் ஜாயின் பண்ணி பண்ணுற ஃபஸ்ட் ஃபில்மு. ரொம்ப ஹாப்பி. 20 வருஷமாக நண்பர் இயக்குனர் ரமேஷ் பிரதர், ஃபஸ்ட் டைம் இயக்குனர் ரமேஷ்னு சொல்கிறதுக்கு ஹாப்பியாக இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒரு தியேட்டரில் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க ஒரு ஸ்டாஃப், அந்த ஸ்டாஃப் வந்து இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அவர் கிட்டத்தட்ட எபோவ் 60. நான் நதியா மேமோட பெரிய ஃபேனு. அவங்கள தொடர்ந்து ஆர்டெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் நான் அந்த பர்டிகுலர் இமேஜஸ் எல்லாம் அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு கிட்டத்தட்ட 40 வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ ரசிகர்களை வந்து இன்னுமே அவங்களுக்கானதாக வச்சுருக்காங்க. அவ்வளோ ஹாப்பி. ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னர். அவ்வளோ அழகான டீம். விகாஷ் அண்ணா, சோலங்கி, எவரி டீம் வந்து அவ்வளோ பேஷனேட்டாக ஒர்க் பண்ணுறாங்க.
அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட நான் பழகும் பொழுது அவங்கள்டேருந்து கேட்கக்கூடிய வார்த்தைகள் தலை பற்றியும் தலை தோனி பற்றியும் அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கேட்குறப்ப மிரட்சியாக இருக்குது. ஒரு ஒரு நார்மல் ஒரு ஆர்டினரி மேன் கிடையாது, அதை தாண்டின ஒரு கிரேட் ஒரு பெரிய ஆரா நம்மளோட தலை தோனி. அவரோட ஃபஸ்ட் படம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம மண்ணை நம்பி வந்திருக்க இந்த நட்சத்திரத்துக்கு நம்மளோட சப்போர்ட் நிறையா கிடைக்கிறதுக்கு ப்ரெஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். முதல்ல வந்து தோனி என்டர்டெயின்மெண்ட், அதே வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன். நாங்கள் அதான் பேசிட்டோம், நம்ம இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ண தேவையா? நம்ம தோனியோட பேர் மட்டும் போட்டால் போருமே, ஹீ ஹாஸ் தட் கைண்ட் ஆஃப் அ ஃபாலோயிங், அதை நம்மளால் யாருக்குமே மேட்ச் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் டிரெக்டர் ரமேஷோட முதல் படம், and he's a very talented director. Adu poga poga namakku ellarkum theriya vandathu because he actually is quite a good sportsman. And the padathukku music avaru koduthirukanga, oru paattu kodi paadirukanga. Vera enna hidden talents irukku Ramesh? He is so extremely talented and a very very calm director. Nama eppume solra nanga ellarum solra oru vishayam na eppadi nama captain cool Dhoni irukangalo andha maadhiri dhaan nama captain padathoda Rameshu appadi dhaan எப்போவுமே கூலாக சில்லாக தான் இருக்காங்க. சீரியஸாக படம் எடுக்கிறாங்கன்னு அப்படின்னு ஒரு நமக்கு டவுட் கூட வரும் சில டைமில். ஸோ ஹீ இஸ் வெரி ஈஸி, எல்லாரோடும் நல்ல பழகி. அதனால தான் நம்ம எல்லாரும் கூட ஆக்டர்ஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் நாங்கள் இருந்தோம். தேர் வாஸ் நோ இஷ்யூஸ் ஆஃப் எனி கைண்ட், எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸாக தான், யூனோ வி ஒர்க் டுகெதர். ஈவன் ஆல் தி சப்போர்ட் டீம், ஈவன் வெதர் இட் இஸ் விஸ்வா நம்ம சினிமாட்டோகிராஃபர், ஹீ இஸ் ஆல்சோ டன் அ பியூட்டிஃபுல் ஜாப். அவரும் ரொம்ப காமாக தான் இருப்பாங்க. எப்போ ரமேஷ் ஷார்ட் ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க, அவர் எப்போ ரெடி பண்ணுறாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ படப்படன்னு ஃபாஸ்ட்டாக தான் எல்லாம் போயிட்டு இருந்தது. அண்ட் இது முதல் வந்து இட் இஸ் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். ஏன்னா இன் தி சென்ஸ் நான் சொன்ன மாதிரி இட் இஸ் நாட் அ ஃபில்ம் தட் கிவ் ஹேஸ் அ மெசேஜ் அப்படியெல்லாம் கிடையாது. பட் டெஃபினெட்லி நீங்கள் இதை பற்றி திங்க் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த ஐடியா பரவாயில்லையே, இவான் அந்த படத்தில் சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா அப்படின்னு, இந்த ஐடியா பரவாயில்லன்னு அப்படி தான் நீங்கள் சொல்வீங்க ஆஃப்டர் யூ வாட்ச் த ஃபிலிம். ஸோ தேங்க்ஸ் டு சாக்ஷி ஆக்சுவலி ஹூ கேம் அப் வித் த க்ரக்ஸ் ஆஃப் த ஸ்டோரி அண்ட் ஹூ கேம் அப் வித் திஸ் ஐடியா விச் இஸ் வெரி டிஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லை, ரொம்ப மாடர்னான ஒரு விஷயம். அண்ட் அப்படி பண்ணிக்கலாமே அப்படி ஒரு நினைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அண்ட் and working with Harish, working with Ivana, it has really really been a treat. And Vijay as well, and all our co-artists, nariya per irukanga, Yogi Babu, Vijay sonna madri nariya vera artists kuda irukanga. It was a breeze working in this film. Romba fast ah mudichitom. And vera edavad miss aichana, and of course Dhoni Entertainment oda team, our first time da in the venture irukanga of producing a film. They have been extremely cooperative. They've had their challenges as well. Yena avaru vandu tamil pesadhu kedaiyadhu, most of them vandu hindi vera bhasha da pesranga. Avaru vandu konjam homesick aananga, yena avaru mumbai la kedaikira saapadu inge illa. But poga poga they got used to everything, they got used to the people, they've adjusted well. And even our local production executive team, whether it is Kannan and his team or everybody, avaru ellarum vandu ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ ஆல் டு ஆல் ஐ திங்க் இட் வாஸ் அ கம்ப்ளீட் டீம் எஃபர்ட். அண்ட் ஐ எம் விஷிங் தோனி என்டர்டெயின்மெண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் அன் எக்ஸலன்ட் ஸ்டார்ட். அதுவும் அந்த ஒரு தமிழ் படத்தோடு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் விஷிங் மெயின்லி ரமேஷ் ஆல்சோ ஆஸ் இஸ் இஸ் ஃபர்ஸ்ட் வெஞ்சர். இன்றைக்கி ரமேஷை நாங்கள் ஜாஸ்தி தான் பேச வைக்க போகிறோம், ஏன்னா இது வரைக்கும் ஆளே காணோம். ஸோ அவர் தான் இன்றைக்கி ஜாஸ்தி பேசணும். பட் விஷிங் எவ்ரி ஒன், ஆல் மை கோ ஆக்டர்ஸ், சாக்ஷி, தோனி என்டர்டெயின்மெண்ட் டீம், ஆல் த க்ரூ, பெஸ்ட் விஷஸ். வி ஹவ் என்ஜாய்ட் மேக்கிங் த ஃபில்ம். And I really hope you will also enjoy watching the film. Family oda ponga, sirichittu ponga, sirichittu thirupi vaanga, and that is the aim of the film. Thank you once again. Modhalla indha padathile enakku chance kodutha Dhoni Entertainment, Sakshi ma'am, Dhoni sir, avanga team ellathukkum romba nandri. Ena avanga nanichirundha yaar kitta venalum poi irukalam. So avaru known for
ஐடென்டிஃபையிங் டேலண்ட்ஸ், அது இவ்வளோ பேக்ரவுண்டு இதெல்லாம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. அவருக்கு பிடிச்சிருந்தது பண்ணும், அது யார் என்னன்னு தெரிய வேணாம் பண்ண வச்சிட்டாரு. ஸோ இது மோர் லைக் ஃபேமிலி ப்ராஜெக்ட் மாதிரி தான் இருந்தது. ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இல்லை, அண்ட் இதுக்கு முன்னாடி நான் ஒர்க்கும் பண்ணதில்லை. ஸோ இது வந்து ரொம்ப கூலாக அந்த மாதிரி தான் போச்சு. இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, சாக்ஷி மேம் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணினேன், அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க பிடிச்சோன்னே சரி ஓகே வில் ரைட் இட் அப்படின்னு சொன்னோன்னே எழுதி, அதுக்கப்புறம் அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணி, அப்புறம் தோனி சார்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அவரும் நிறையா ஃபீட்பேக்ஸ் கொடுத்து, அது ஒரு 3-4 மாதம் போச்சு. அதுக்கப்புறம் நிறைய ரிசர்ச் பண்ணி, ஐ மீன் ரெக்கியெல்லாம் பார்த்து இப்படி பண்ணலாம், இந்த இடத்துல போகலாம். ஒரு சாதாரண ஒரு கான்செப்டை வந்து ஒரு நிறைய பொருள் செலவோடு நல்ல பிரம்மாண்டமாக காட்டணுன்றதில் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அண்டு இந்த டீம் பொறுத்த வரைக்கும் அவங்க கேப்டன் கூல், அந்த மீன் கூல்லாம் சொல்கிறதெல்லாம் சும்மா, ஏன்னா அவங்களே எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் நம்ம வந்து இவங்கள்ட்ட போய் இப்போ அதே மேம் கிட்டே போய் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா அவங்களே எல்லாமே பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, அவங்கள அம்மாவை கட்டுறது தான், மற்றபடி எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. ஹரீஷ் ப்ரோ, விஜய் ப்ரோ, இவானா, இவங்க எல்லாருமே நம்ம பார்க்க பழகும்போது ஃப்ரெண்ட்லியாக, கேமரா முன்னாடி போனோன்னே அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்டாக என்ன வேணுமோ அதை நல்லா உள்வாங்கி அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய டேக்ஸ் எடுக்கவே இல்லை, 90% சிங்கிள் டேக் தான் எடுத்தது. ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலி. சரி, ஆர்ஜே விஜய், சாரி ப்ரோ, அது கரெக்டு. இவர் வந்துட்டு இவர் நான் சொன்னது என்னென்னா, நீங்கள் தயவுசெய்து நடிக்காதீங்க, நீங்கள் நம்ம கூட ஃப்ரெண்டாக எப்படி பேசுவோமோ அப்படியே இருங்க, இந்த நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா பேசி அதெல்லாம் வேணாம், ஸோ நீங்கள் நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது படமே பண்ணோம். ஏன்னா எனக்கு அவர் அப்படி தான் தெரியும். ஸோ எனக்கு அந்த கேரக்டர் எழுதும்போது இவர் இப்படியே இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கண்ட்ரோல் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சே தவிர்த்து அதெல்லாம் பக்காவாக பண்ணார். டீமா விஸ்வஜித் கேமராமேன், பிரதீப் எடிட்டர், அருண் ஆர்ட் டைரக்டர், பூர்ணிமா காஸ்ட்யூம் டிசைனர், எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க டீமில். ஸோ எல்லாருமே தே டிட் தேர் பார்ட் வெரி வெல். ஆக்சுவலி வந்து படத்தை பற்றி சொல்லணுன்னா, இது ஒரு ஜாலியான படம், எவ்வளோக்கு எவ்வளோ கேஷுவலாக இப்போ ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி பேசுவோம் அந்த மாதிரி தான் இது படமே எடுத்திருக்கோம். ஒரு சினிமேட்டிக் டயலாக்ஸ் இல்லாமல், ஒரு டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லோரும் பேசி என்ஜாய் பண்ணுற விஷயங்கள் அந்த மாதிரி வச்சு தான் போகுது. அண்ட் கண்டென்ட்டாக இது வந்து ஒரு சொன்ன மாதிரி ஒரு யூனிவர்சல் ப்ராப்ளம் தான், பட் சொல்யூஷன் வந்து நம்ம சொல்ல முடியாது. இதுவும் ஒரு ஃபேண்டசி சப்ஜெக்ட் மாதிரி தான், அம்மாவும் மருமகளும் போய் அது எந்த காலத்தில் நடக்கும்னு தெரில, பட் ஒரு அட்டெம்ப்ட் மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படத்தை சிம்பிளாக சொல்லணுன்னா, இட்ஸ் அபவுட் அக்செப்டன்ஸ். ஸோ அவங்கவுங்களா அக்செப்ட் பண்ணுறது தான் கதை. லைக் மதர் இன் லா, டாட்டர் இன் லா, யாராக இருந்தாலும் அவங்கவுங்கள அக்செப்ட் பண்ணணும். அண்ட் அதை வந்து டைரெக்டாக வாலண்டியராக ஒரு அட்வைஸாக சொல்லாமல் மொமெண்ட்ஸாக அவங்களா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது தான் இந்த கான்செப்டே தவிர்த்து, இதில் வந்து நோ அட்வைஸ் நத்திங், ஒரு மொமெண்ட்ஸாக போய் வாட் எவர் வி வாண்ட் டு கன்வே அதை கன்வே பண்ணியிருக்கோம். மற்றபடி ஐ வுட் லைக் டு தேங்க் அசோசியேட் ப்ரொடியூசர்ஸ், அப்புறம் வந்து என்னோடய ஏடிஸ், அசிஸ்டண்ட் கேமராமேன்ஸ், அசிஸ்டண்ட் எடிட்டர்ஸ், விஎஃப்எக்ஸ் டீம் எல்லாருமே, தே டிட் அ வெரி குட் ஜாப். ஏன்னா வி டிட் ஒரு 45 days வி ஹேட் டு டூ த போஸ்ட் ப்ரொடக்ஷன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஜாலியாக ஷூட் பண்ணமோ அதுக்கு அப்படியே டபுள் மடங்கு கஷ்டமாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்துச்சு. அதனால தான் நான் இதுக்கு முன்னாடி இதுக்கும் வர முடியல. அண்ட் தட்ஸ் இட், இதுக்கு மேலே ரொம்ப பேசிட்டேன் நான். ஓகே, தேங்க்ஸ் லாட். அதுக்கு இல்லாமல் மெயினாக யோகி பாபு சார் அண்ணன், அப்புறம் வந்து வெங்கட் பிரபு சார், அப்புறம் வந்து விடிவி கணேஷ் சார், இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. யோகி பாபு சார் பற்றி சொல்ல வேணாம், அவர் வந்து ஃபஸ்ட்டே சொன்னார் இந்த மாதிரி 3 மந்த்ஸ்க்கு எனக்கு டேட் இல்லை, பட் எனக்கு பிடிச்சிருக்கு கதை இதெல்லாம்,
நான் அட்ஜஸ்ட் பண்ணி வரேன், அதனால் நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த மாதிரி நான் கால் ஷீட் கொடுக்கல அந்த மாதிரி நான் சொன்னார். ஆனால் அதே மாதிரி அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து எனக்காக பண்ணி கொடுத்தாரு. ஒரு படம் ஷூட் போயிட்டு வந்து இதில் நடித்து கொடுத்தாரு. அதே மாதிரி அவர் ஆஸ் யூஷுவல் அவராக இம்ப்ரூவைஸ் பண்ணி நம்ம எதிர்பார்க்காத டைலாக்ஸு இதெல்லாம் சொல்லி அவருக்கு இவன் நம்மள என்ன காண்டுன்னு தெரில, பட் ஆனால் நல்லா செஞ்சார். ஸோ அது அவர் ஃபன். அதே மாதிரி விடிவி கணேஷரும் நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணார். வெங்கட் பிரபு சாரும் எனக்காக வந்து ஒரு பண்ணி கொடுத்தாரு. ஹரிஷ் கல்யாண் பிரதர் பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஈஸி. நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு படம் இவ்வளோ டென்ஷன் தேவையில்லை எதுவும் இல்லாத மாதிரி இந்த டீம் பண்ணிட்டாங்க பேசிக்காக. ஸோ அவரே எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு அவங்களே எல்லாம் செஞ்சிட்டாங்க பேசிக்காக, அதனால தான் ஈஸியாக போச்சு. ஏன்னா என்னை தவிர எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஸோ தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன். ஸோ தேங்க்ஸ் எவ்ரி ஒன். எல்லோரும் தியேட்டரில் வந்து பாருங்கள்.